தமிழ் கவிதை இன்று மாறுபட்ட ஒரு கோணத்தில் ஒரு பதிவை மக்களுக்கு அர்ப்பணம் செய்ததில் அழகுத்தமிழ் கவிதை கழகம் மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கின்றது. என் உறவுகளே, புன்னகை அருமருந்து, இதை எத்தனை பேர் அறிந்து தங்கள் வாழ்க்கையில் அதை செலவு செய்து ஆயுளின் நிலைப்பாட்டை அதிகரித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என எண்ண வேண்டும், எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு நிமிடமேனும் ஒதுக்கி என் உறவுகளே, வாழ்க்கையில் நம் ஒரு கட்டில் ஒரு பொருளை கட்டி எடுத்து செல்வதில் இறுக்கம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு வாகனத்தில் ஒரு பாகத்தை நல்ல முறையில் அதை இருக்கச் செய்ததில் இறுக்கங்களை எடுத்துக்கொள்ளலாம். நம் பயணத்தில் செல்லும் வாகனத்தின் ஊந்துதல் கூடிய என்ஜின் இருப்புகளை இறுக்கமாக செய்து கொள்ளலாம். என் உறவுகளே, எவையவைகளில் இறுக்கங்கள் காட்ட வேண்டுமோ அவையவைகளில் இறுக்கங்கள் காட்டி வாழ்க்கையை கையாளும் பக்குவ நெறிகளை கற்றுக்கொள்ளுங்கள். அந்த இறுக்கங்கள் முகத்தில் வேண்டாம், சுருக்கங்கள் முகத்தில் வேண்டாம். முகப்பொலிவுகள் கண்டு கொண்டிருந்தால் வாழ்க்கையில் தெளிவுகள் பிறக்கும். அந்த தெளிவின் மூலம் உங்கள் குழப்பத்திற்கு சரியான வழிகள் கிடைக்கும். அந்த வழி மூலம் நீங்கள் அழகாக பயணத்தை செல்லலாம். அதன் மூலம் உங்கள் இலக்குகளை சுலபமாக அடையலாம் என்ற அழகூர தத்துவத்தை அழகுத்தமிழ் கவிதை கழகம் அனுதினமும் இதுபோல் பதிவுகளாக பதிவு செய்து கொண்டிருப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கின்றது. ஏற்கும் எண்ணம் ஏற்றால் நன்மை, இதை ஏற்காமல் சென்றாலும் அவர்களுக்கும் நன்மைதான். என் உறவுகளே, எண்ணற்ற சூழ்நிலைகள் நமக்குள் வந்தாலும் முகத்தில் இறுக்கங்களை சிறிதேனும் இல்லாத விதம் செய்து பாருங்கள். உங்களை மகிழ்ச்சிகள் தானாகவே வந்து உங்கள் அங்கத்துக்குள் களவாடும். உங்கள் அங்கத்தின் நெறிகளில் நீங்கள் வாழும் முறைகளை அது மாற்றிவிடும். சிறந்த ஒரு இடத்திற்கு உங்களை அது கூட்டி சென்றுவிடும். என் உறவுகளே, எண்ணற்ற நிகழ்வுகள் உங்கள் பார்வைக்குள் சந்தித்தாலும் நீங்கள் நிதானம் எனும் ஒன்றை கடைபிடித்து மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சிகரமாக வைத்து கொண்டிருக்கும் பக்குவத்தை கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை அழகாகும். அதில் நீங்கள் அழகாக உங்கள் இலக்குகளை முடித்து வாழ்ந்த பிறவி மனித பிறவியை மிக மிக பெருமையாக அடைந்து அழகூற இந்த வாழ்விகளை வாழ்ந்து விடலாம். என் உறவுகளே, வாழ்க்கை நமக்கு வரம் என்று எண்ணுங்கள். அழகாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். என் உறவுகளே, வாழ்க்கை மிக அழகானது.